Hi, welcome to Recipe Guru by Sumathi. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Nutty Shots. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா நமக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். கடையில் என்ன போட்டு பண்ணுறான்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இதை எப்படி பண்ணலாம் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் பாதாம் எடுத்து இது மாதிரி ஹாஃபாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நைஃப்லேயே கட் பண்ண முடியும் ஈஸியாக. ஸோ இதான் நம்ம ஃபில்லிங்க்கு வைக்க போகிறோம். ஸோ பசங்க ஹெல்த்தியாக சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும். இப்போ ஒரு கடாய் போடுறேன். வானொலி போட்டு அதில் நம்ம இப்போது ஒரு கப் அளவு சர்க்கரை போடுறேன். அதுலேயே அதே கப்பாலேயே ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவு அந்த ஹாஃப் கப்புக்கு தண்ணி கொட்டுறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்து ஒரு நல்ல சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் திக்காகட்டும். ஒரு ஸ்ட்ரிங் வர அளவுக்கு ஒரு கம்பி பதப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போது நல்லா திக் ஆனதுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். நெய் இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் போடலாம். இப்போ நான் அடுப்பை அணைச்சாச்சு. இப்போ நான் வந்து அந்த கப்பால் 1.5 கப்பு அளவுக்கு பால் பவுடர் கடையில் கிடைக்கிறது பார்த்திங்களா, மில்க் பவுடர், அதுதான் போடுறேன். ஸோ அது போட்டுக்கோங்க. அண்ட் சாக்லேட் டேஸ்ட்டுக்காக கோகோ பவுடர். இது வந்து 2லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம போடலாம். கொஞ்சம் நல்ல சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்கும்னாக்கா நீங்கள் 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போடலாம். ஸோ இதை போட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். அந்த கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வைக்க வேண்டிய வேலையே இல்லை. அடுத்து மோடை மேலே வச்சு இது மாதிரி பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் இன்னொரு ஹாஃப் கப் கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா எடுத்து இந்த பாருங்கள் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த நல்லா கையில் எடுத்து அதை உருட்ட வரணும். சின்ன சின்ன பால்ஸாக இந்த சீடையெல்லாம் உருட்டவும் பாருங்கள், அது மாதிரி. ஸோ இப்போ நல்லா இந்த பால் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாக்லேட் பவுடர், பால் பவுடர் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இப்போது இந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா கையில் எடுத்து உருட்டுற அளவுக்கு இருக்கும். ஸோ அப்போ நிறுத்திடலாம். இப்போ நான் கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கிறேன், கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இப்போ நான் எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக அதை பண்ணி அதுக்கு நடுவில் இப்போது அந்த கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அந்த பாதாம் முதலே கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஹாஃபாக அதை இப்போது அதுக்குள்ளே வைக்கிறேன். ஸோ வச்சு திரும்பி ரோல் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட நட்டி ஷாட்ஸ் இப்போது ரெடி ஆயாச்சு. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி பாதாம் வச்சு ஸ்டஃப் பண்ணி இது மாதிரி பண்ணிவிடுங்க. அண்ட் ஆல்சோ இது முடித்ததுக்கப்புறமா இதை கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுங்க. ஒரு ½ அன் ஹவர் அளவுக்கு ஃப்ரீசரில் வச்சுட்டு அப்புறம் நார்மல் ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வைக்கலாம். இப்போ சூப்பரான நட்டி ஷாட்ஸ் ரெடி. ஹெல்தி அண்ட் சாக்லேட் சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், வீட்டில் பண்ண திருப்தியும் இருக்கும். பசங்களுக்கு தைரியமாக நம்ம கொடுக்கலாம். கண்டிப்பாக அது செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன்.